ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முட்டை மசால் தோசை எப்படி செய்யுதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான தோசை, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், மசாலாவோடையும் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நான் 3 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை எல்லாத்தையுமே உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இல்லை காய்கறிலாம் சேர்க்க போகிறோம். இது அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போது தோசைக்கல் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் என்னென்ன காய்கறி நம்ம சேர்க்க போகிறோம்னா கேரட், கோஸ், வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இதை நம்ம பச்சையாக அப்படியே போடாமல் லேசாக வதக்கிட்டு முட்டையோடு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த கலர் மாறாத அளவுக்கு வதக்கிக்கோங்க, போதும். நம்ம லைட்டாக வதக்கிட்டு நம்ம முட்டையோட கலந்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆகும். தோசையில் ஊற்றும் போது நல்லா தேய்ச்சி விடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை கூட இதை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையில் நம்ம சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணும். கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது தோசை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா நெய்ஸாக தேய்ச்சிட்டு இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி சாஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ், இது ரெண்டுத்தையுமே நல்லா தோசை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை காய்கறி சேர்ந்ததை இதில் ஒரு கரண்டி ஊற்றி நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம மிளகுத்தூள் போடக்கூடாது. வீட்டில் அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடி இருந்தாக்கா கொஞ்சமாக தூவி விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சீஸ் நல்லா ஃபுல்லாக திருவி விட்டுக்கோங்க. குழந்தைங்க சீஸ்னாலே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மேலே இருக்கிறதும் நல்லா வெந்திருக்கும். இதை நம்ம இப்படி மடித்து விட்டுட்டோன்னா ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. உள்ளே இருக்க சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகிடும். முட்டை மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் லக்ஷ்மி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.